Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா உங்க உடம்புல நீண்ட நாளா தேங்கி இருக்கிற சளி, இருமல், ஆஸ்துமா இது எல்லாத்தையும் நொடியில போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோக்கு ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அவ்வளோக்கு ரொம்ப எஃபெக்டிவானது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கிளாஸ் மட்டும் நீங்கள் குடித்தாலே உங்கள் உடம்புல இருக்கிற சளி தொந்தரவு முழுவதும் தீந்துடும். அது தொண்டை சளியாக இருந்தாலும் சரி, மார்பு சளியாக இருந்தாலும் சரி, நெஞ்சு சளியாக இருந்தாலும் சரி, எல்லா சளியையும் அடித்து கரைச்சி வெளியேற்றிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலையோட இந்த ரெண்டு பொருள் மட்டும் ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுற இந்த ரெமெடி ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி இது எல்லாத்துலேயும் இருந்து உங்களை விடுவிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமெடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தகத்து வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா வெற்றிலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெத்தலை நம்ம உடம்புல சளியை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி, ரொம்ப சளியோட இருமலாக இருந்தாலும் சரி, நமக்கு இருமல் என்ன செஞ்சாலும் கண்ட்ரோல் ஆகாமல் ஒரு சிலர் ரொம்ப அவதிப்படுவோம். டானிக் குடித்தா கூட நமக்கு கேட்காது. அந்த மாதிரி டைமில் ஒரு வெத்தலையை எடுத்து வெறுவாயில் மென்னாலே போதும், சளி அப்படியே கரைஞ்சி உங்களுக்கு இருமல் நின்றும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு இருமல் நிப்பாட்டு நினச்சா வெத்தலையை கொஞ்சமாக உணச்சி அந்த சாரை முழுங்கிக்கிட்டே இருக்கணும். டபக்குன்னு சாப்பிடாம கொஞ்சமாக தொண்டையில் அந்த சாறு பட அந்த இடத்துல இருக்க சளி எல்லாமே கரைஞ்சி ஓடிடும். இப்போது இது தொண்டை சளிக்கு ஓகே. ஆனால் நமக்கு நெஞ்சு சளி, மார்பு சளியை நம்ம விரட்டணும்னா கண்டிப்பாக இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு ஃப்ரெண்ட்ஸ். மிளகு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து நமக்கு சளி பிடிச்சாலே மிளகு பால் போட்டு தருவாங்க. முட்டையில் ஆஃப் ஆயிலில் நல்லா பெப்பரை தூவி தருவாங்க. ஏன்னா சளியை விரட்டுறதுக்கு மிளகு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த ரெமெடி கூட நம்ம மிளகு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து இது கூட ஒரு முக்கியமான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்பாசி. இந்த கல்பாசி நிறைய பேர் இப்போ தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பிரியாணி, குருமா குழம்பு, இந்த மாதிரி பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கிறப்ப கொஞ்சோண்டு கல்பாசியும் சேர்த்து போட்டு நம்ம தாளிப்போம். அது கிரேவியாக இருக்கலாம், பிரியாணியாக இருக்கலாம், அல்லது புலாவாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த கல்பாசி யூஸ் பண்ணுவாங்க. இது சளியை விரட்டுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறீங்களா? விரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சளியை விரட்டுறதுக்கு இந்த கல்பாசி ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கல்பாசி என்ன செய்யும்னா சளியை அற்புதமாக வெளியேற்றும். நம்ம இதை டேஸ்ட்டுக்காண்டி மட்டும் நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு நல்லது நிறைஞ்சி இருக்குது. அதை நமக்கு தெரியாமல் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த கல்பாசி நம்ம உடம்புல சளியை தங்க விடாமல் பாதுகாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எனக்கோ ஒரு நாளைக்கு இதை எடுத்துக்காமல் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸோ ஒரு ட்ரிங்காக ப்ரிப்பேர் பண்ணி குடித்தா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமெடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சளியை விரட்டுறதுக்கு நம்ம ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை அடுப்பில் வச்சு சூடு பண்ண போகிறேன். அடுத்து நம்ம வச்சிருக்கிற இந்த வெத்தலையை நல்லா நாளாக கிள்ளி உள்ளுக்குள்ளே போட போகிறோம். இந்த மாதிரி சின்ன பீஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இதில் இருக்கிற சாறு நல்லா இறங்கிடும். அடுத்து இந்த கல்பாசியை மிளகையும் அப்படியே போடக்கூடாது. ஏன்னா அது நமக்கு முழுசாக இதில் இருக்க எசன்ஸ் கிடைக்காது. அதனால் இதை ஒரு இடிக்கிற ஒரு கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்து கொண்டு வரலாம். இந்த தண்ணி சூடேறட்டும். அட் த சேம் டைம் நம்ம இதையும் இடித்து இதில் நம்ம போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை இடிச்சுட்டேன். கல்பாசி எனக்கு முழுசாக இடிப்படலை. நீங்கள் இதை பல்காக மிக்சியில் போட்டு கூட பவுடராக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகையும் கல்பாசியும் சேர்த்து பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு சும்மா தட்டி இதில் தட்டுறேன். இப்போ மிளகும்
கல்பாசி சேர்ந்து நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா வெத்தலையோட கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் போட்டு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் இந்த கல்பாசி, மிளகு, வெத்தலை இருக்க சாறு எல்லாம் நல்லா இறங்கி வரும். இது சளியாக அற்புதமாக வெளியேற்றும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் நம்பி குடிக்கலாம். உங்கள் உடம்புல இருக்கிற சளியை இது கரைச்சி தள்ளும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு நமக்கு வெத்தலை கலர் மாதிரி தண்ணியும் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ரொம்ப ஆறுன அவசியம் இல்லை. கொஞ்சம் வெது சூட்டோட தான் கண்டிப்பாக குடிக்கணும். ஏன்னா அதை சூட்டோடு போகிறப்ப தான் நமக்கு சளி எல்லாமே கரைஞ்சி வெளியேறும். இதை நம்ம ஜஸ்ட் ஃபில்டர் பண்ணி குடித்தா மட்டும் போதும். உங்களுக்கு இதுக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கலாம். சீனியை மட்டும் கண்டிப்பாக ஆட் பண்ணிடாதீங்க. சீனி தவிர வேறு எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பான முறையில் உங்கள் உடம்புல தேங்கி இருக்கிற சளி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக மலம் வழியாக வெளியேற்றிடும். இதை நீங்கள் குடித்தாலே உங்கள் உடம்பு ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால் நல்லா உணர முடியும் சளித்தொலை எல்லாமே நீங்கள் ரொம்ப பிரிஸ்காக இருக்கிறத. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்களே ரெகுலராக கண்டினியூ பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச 4-5 பேருக்கு இதை நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.